வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சைக்ளோன் ட்ரிப். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஏலகிரி மலையில் பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. அந்த இடத்துக்கு பேர் பார்த்தீங்கன்னா சிங்கிரிபுத்து கோயில்னு சொல்லுவோம். அந்த இடத்துக்கு தான் இப்போ போகிறோம். போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே மலை அடியில் இங்கே ஒரு கோயில் இருக்குது, ஆஞ்சநேயர் கோயில். அந்த கோயிலில் போயிட்டு சாமி கும்பிட்டு தான் நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். இப்போ வந்து மலை ஏறி அந்த இடத்துக்கு போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அந்த சிங்கிரிபுத்து கோயிலுக்கு போகிறதுக்கான பாதை. இந்த பாதை பார்த்தீங்கன்னா பழைய பாதை, கோயிலுக்கு முன்னாடியே போகுது. ஸோ இதில் ஆள் நடமாட்டம் அதிகமாக இல்லாமல் பார்த்தீங்கன்னா 2 பக்கம் புல் அடைச்சிருக்கு. சின்ன ஒரு சந்தில் போகிற மாதிரி தான் இருக்குது. இன்னொரு பாதை அந்த பக்கமாக அகலமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நான் ரிட்டர்ன் வரும்போது அந்த பாதையில் வரலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். மழை வெள்ளத்தினால பாருங்க, இந்த மரத்தை சுற்றி எப்படி மண் எல்லாமே அடிச்சுட்டு போயிட்டு இருக்குது. இது பார்க்கறதுக்கு பாருங்க, இந்த மரத்துக்கு ஒரு சப்போர்ட் இல்லாத மாதிரி சுற்றி இருக்கிற மண் மொத்தமும் அரிச்சிட்டு போயிட்டு இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வாட்டர் கிராசிங் வருது. இது பார்த்தீங்கன்னா பெரிய கோணக்கல் காணாருன்னு சொல்லுவோம். அதுல இருந்து வர தண்ணி. ஸோ இந்த ஆற்றை கடந்ததும் பார்த்தீங்கன்னா மலைப்பாதை கொஞ்சம் நெட்டாக போகுது. இது வரைக்கும் கொஞ்சம் சமமாக இருந்தது. வாங்க நம்ம ஏறி போயிட்டு சிங்கிரிபுத்து கோயில் அந்த அருவி கிட்ட போவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அருவி இருக்கிற இடத்துக்கு கிட்ட நான் வந்துட்டேன். எனக்கு பின்னாடி பாருங்க ஒரு குகை மாதிரி ஒரு பாதை போகுது. அந்த பாதைக்குள்ளே போனோம்னா அருவி வந்துடும். இது பாருங்க, இங்கேருந்து பார்த்து கீழே ஜோலார்பட்டியோட வியூ, கோடியூர் ஏரி தெரியுது பாருங்க. வாங்க இப்போ நம்ம உள்ளே போயிட்டு அருவியை சுற்றி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அருவி கிட்ட வந்துட்டோம். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த அருவி. ரொம்ப பெரிய அருவி எல்லாம் கிடையாது, சின்ன அருவி தான். இந்த அருவியில் பார்த்தீங்கன்னா மழை காலத்தில் தான் இந்த மாதிரி தண்ணி வரும். மற்ற நேரத்தில் கொஞ்சமாக தான் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அருவிக்கு மேலே வந்திருக்கோம். பட் இங்கே வர்றது சேஃப் இல்லை. பாறை பார்த்தீங்கன்னா வழுக்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் நான் வீடியோ காமிக்கணுன்றதுக்காக இந்த பக்கம் ஏறி வந்தேன். பழக்கலாதவங்க இந்த இடத்துக்கு வர வேண்டாம். இந்த தண்ணி இந்த பக்கம் தான் போயிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கீழே குதிக்குது. இன்னும் கொஞ்சம் கீழே போனோன்னா நம்ம இருந்து அங்கே தான் நம்ம குளிச்சுட்டு இருந்தோம். இன்னும் கொஞ்சம் கீழே போகிறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மலைக்கு பாறை வழுக்குது. அதனால் முடிஞ்சிருக்கும் இந்த பக்கம்லாம் வராதுங்க. ஸோ நம்ம அங்கே கீழே தண்ணி தேங்குது பார்த்திங்கன்னா, அங்கே தான் குளித்தோம். அதான் மெயின். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா பாறை மேலே ஏறி வரணும். தண்ணி வந்ததுனால நல்லா வழுக்கும். முடிஞ்ச வரைக்கும் சேஃபாக போகிறது பெஸ்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அருவியில் குளித்து என்ஜாய் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கீழே இறங்க ஸ்டார்ட் பண்ண போகிறேன். வாங்க இப்போ நம்ம கீழே போவோம். மேலே ஏறி வந்ததோடு கீழே போகிறது கொஞ்சம் ஈஸி. முக்கியமாக இந்த அருவி பார்த்திங்கன்னா மழை காலத்தில் தான், நல்ல மழை வரும்போது தான் நல்லா தண்ணி வரும். மற்ற நேரத்தில் கொஞ்சமாக தான் வரும். எந்த ஒரு விஷயமே கஷ்டப்பட்டால் தான் வரும். ஸோ கொஞ்சம் தூரம் நீங்கள் கஷ்டப்பட்டு மலை ஏறி வந்ததுக்கு அப்புறம் தான் பார்த்திங்கன்னா இந்த அருவியை என்ஜாய் பண்ண முடியும். டேரெக்டாக நம்ம வர முடியாது. பாதை அந்த அளவுக்கு இல்லை. மழை வந்து எங்கே ரொம்ப டேமேஜாக இருக்குமோ நினச்சேன். ரொம்ப டேமேஜ் இல்லை. பட் சில இடத்துல அறுத்து இருக்குது. காற்று நல்லா இருக்குது. பட் நீங்கள் கொஞ்சம் வெயிலாக இருக்கிறனால தண்ணியில் சில்லுன்னு குளிக்கிறதுக்கு இன்னும் சூப்பராக இருந்தது. ரொம்ப நேரம் அருவி விட்டு என்னால் வர முடியல. ரொம்ப நேரம் குளிச்சுட்டு இருந்தேன். அவ்வளோதான். சமமான வழி முடிஞ்சது. கொஞ்சம்
முடிஞ்சது. இனிமேல் பார்த்தீங்கன்னா நெட்டாக இறங்கணும். கோயில்கிட்ட பார்த்தீங்கன்னா 2 ரோடு பிரியும். வரும்போது அந்த பாதையில் வந்து ரிட்டர்ன் போகும்போது இந்த பாதையில் போகிறேன். எது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கோ அந்த பாதையை பண்ணிக்கோங்க. இல்லை பாதை பார்த்தீங்கன்னா மழை வெள்ளம் வந்து எல்லாம் அரிச்சிட்டு இருக்குது. பாறைலாம் கூட வழுக்கும். அந்த பாதை பார்த்தீங்கன்னா குறுகிருது. சைடில் பார்த்தீங்கன்னா புல்லு முளைச்சி குறுகிருது. இந்த பாதை பார்த்தீங்கன்னா நல்லா அகலமாக இருக்குது. ரிலாக்ஸாக போக முடியுது. ஸோ அந்த கோயிலில் தான் நான் சாமி கும்பிட்டு ஸ்டார்ட் பண்ணோம். 1 2 4 மைல் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் ஜூம் பண்ணுறேன். நான் கிட்ட போனால் கண்டிப்பாக ஓடிடும். கிட்ட போக போக அது வேகமாக போயிட்டே இருக்குது. நம்ம ஆள் இருக்கிறதுனால ஒன்றுனா போகுது. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் அமைக்கிறங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி, வணக்கம்.